மாடு கண்டு போட்டதுக்கு அப்புறம் சுத்தமான இடத்துக்கு மாற்றணும். அதிகமாக பால் கறக்கிற மாடை வந்து கான்கிரீட் தளத்தில், அதாவது சிமெண்ட் தரையில் வந்து வைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக அந்த சிமெண்ட் தரைக்கு மேலே மணலையோ வைக்கோலையோ போட்டு நிரப்பணும். ஏன்னா மணல்லையும் வைக்கோல்லையும் பாக்டீரியா வைரஸ் கம்மியாக இருக்கும். பால் கறக்கிறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் காம்பு பகுதியையும் மடி பகுதியும் சுத்தமாக கழுவணும். அதே மாதிரி பால் கறக்கிறவங்க கையையும் சுத்தமாக வச்சுக்கணும். மெஷினில் கறந்தா மிஷினையும் சுத்தமாக வச்சுக்கணும்.